ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஹீரோ ஸ்ப்ரிண்ட் ஹவுலர் 27.5 அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஹீரோ ஸ்ப்ரிண்ட் நான் ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து அந்த ஹவுலர் அந்த ஸ்டிக்கரிங். இங்கே பார்த்திங்கன்னா வார்னிங்னு சொல்லி இது வந்திருக்கு, அவங்க ஸ்டிக்கரிங் ஒட்டியிருக்காங்க. பார்த்திங்கன்னா பின்னாடி ரேர் வந்து ஷிமானோ டர்னியோடது 7 gear ஸ்பேட். அப்புறம் ரிஃப்ளெக்ட் டபுள் டிஸ்பிளே ரிஃப்ளெக்டோட பின்னாடி ஃப்ரிக்ஷன்ஸ் 3 ஃப்ரிக்ஷன்ஸ் ஃபோர்ஸ் 1ஓட பெடல். பின்னாடி ஷிமானோ டர்னி, இதோட ஒரு கார்டு. இது பாட்டில் ஹோல்டர், இது ஃப்ரண்ட் மட் கார்டு, இது ரியர் மட் கார்டு, இது சேடில் ஹீரோ நாங்கள் இது பண்ணியிருக்காங்க. இது ஹேண்டிலில் பார்த்தீங்கன்னா அது கலரோடது க்ரிப்பாக. பிரேக்ஸ் இது பார்த்திங்கன்னா ஷிமானோட கியர்ஸ். இது 3 ஸ்பீட் கியர்ஸ், இது 7 gear ஸ்பேட். இது பார்த்திங்கன்னா பெல்லு. இங்கே எம்டிபின்னு இது பண்ணியிருக்காங்க. இது ரிஃப்ளெக்டர். இது ஷாக் அப்சர். பார்த்திங்கன்னா டபுள் டிஸ்க் பிரேக், ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக், அப்புறம் ரியர் டிஸ்க் பிரேக். இது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஃப்ரிக்ஷன்ஸோட சேஞ்சிங் இது. இங்கே ஹீரோ இது எழுதியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ரியர் மட் கார்டு. இது எல்லா இதுலேயும் இருக்கிற ரிஃப்ளெக்டர். இது இங்கே பார்த்திங்கன்னா எம்டிஎன் அந்த இது ஸ்டிக்கரிங். இது 27.5 ஸ்பர் டயர்ஸ். இங்கே ஹீரோ நாங்கள் இது பண்ணியிருக்காங்க இன்னும் பிரிக்கல. இது பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு. இது பார்த்திங்கன்னா மட்கார்டு மாட்டரோடது. இது பார்த்திங்கன்னா பின்னாடி இங்கே ரிஃப்ளெக்டர் இது மாட்டி இருந்துச்சு. நான் சீட் ஹைட் கம்மி பண்ணியிருந்தால் இது பண்ணாங்க. இந்த சைக்கிள் பார்த்திங்கன்னா ஹோப்ஸ் காலேஜ் பக்கத்தில் அந்த சைக்கிள் ஜோன் சொல்லி இது இருக்குது. அது நான் டிஸ்கிரிப்ஷனில் அதோட லொக்கேஷன் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா அங்கே போய் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சைக்கிளோட லாக் அவங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அது அசோசியேட்ஸில் என்ன ஃப்ரீயாக வந்துச்சுன்னா இது மட்கார்டு ஃப்ரீயாக வந்துச்சு, 2 மட்கார்டு. அப்புறம் பெல், பாட்டில் ஹோல்டர், இந்த லாக். இந்த லாக் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வேணாலும் மாட்டிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது ரைடிங்கோடது எப்படி இருந்துச்சுன்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே, பை.